ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எனக்கு வந்து நார்மலா வந்து பழைய ப்ராடக்ட்ஸ் வந்து ரீசைக்கிள் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பழைய கார் டயரை வந்து எப்படி நான் சேரா மாத்த போறேன்னு சொல்லி தான் உங்களுக்கு காமிக்க போறேன். ஸோ இந்த டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்க உங்க கிட்ஸோட பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க கிட்ஸ் கூட ஒரு பயங்கர மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதே சமயத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கிரியேட்டிவ் ஐடியாஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும், ஒரு இனோவேட்டிவான ஒரு லைஃப் கொடுத்த மாதிரியும் இருக்கும். ஓகே கைஸ், நான் உங்களுக்கு வந்து இப்ப சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்ல இருந்து தான் காமிக்க போறேன் எப்படி பண்றதுன்னு. நம்ம போய் பார்க்கலாம். டேய் வாடங்க, வாடா. கொல்ல போறேன் அவனை. உட்கார்றதுல நம்ம வந்து இப்ப இவனை வச்சு ட்ரையல் பார்க்க போறோம். உட்காரு. அடிக்கலாம் மாட்டேன், உட்கார்றா. வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டானே கோவத்துல இருக்கானோன்னு நினைக்கிறேன். சோ நீங்க பாக்கலாம், இந்த டயர் வந்து இப்ப இவர் உட்கார்ந்ததுக்கே தாங்குது அப்படின்னா கண்டிப்பா யார் உட்கார்ந்தாலும் தாங்கும். அட பாவி, நீ வெயிட் போட்டு பார்க்கிறதுக்கு என்ன எலியாடா, உனக்கு பயிற்சி இல்லையாடா? ஓகே गाइस, இவர் இன்னைக்கு எண்டிங் பேசிட்டு போவாரு, பாப்போம். டேய் டேய் டேய், நில்றா நில்றா நில்றா. என்னடா எண்டிங் பேசுறது? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது வேஸ்டா போகக்கூடிய பொருட்களை வந்து உங்களால ரீசைக்கிள், அதாவது ரீப்ராசஸ் மாதிரி புதுசா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி மூலமா ஒரு சேரா ரெடி பண்ண முடிஞ்சா தாராளமா செய்யுங்க. சேர் மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய ஏதாவது வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்கும் உங்க வீட்டுல, யூஸ் ஆகாம இருக்கும், பழைய ஆன்டிக்ஸ் இருக்கும். அதை வச்சு உங்களால என்னென்ன நல்ல உபயோகமான பொருட்கள் பண்ண முடியுமோ தாராளமா பண்ணி அதை உங்க வீட்டுல வச்சு என்ஜாய் பண்ணுங்க. எப்பா நல்லா தான் இருக்கு உண்மையிலேயே சொல்ல போனா. சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.